வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாலா ஆர்கானிக் ஷாப் அண்டு பாலா ஆர்கானிக் ஃபுட் கோர்ட் முசிறிலேருந்து திருமதி நிர்மலா குப்தா பேசிகிட்ருக்கேன். ஹெல்த்தி ரெசிபீஸ், ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ். இப்போ இந்த காலத்தில் இந்த ஒமிக்ரான் வைரஸ் என்ற ஒரு பிரச்சனை வளர்ந்துட்டுருக்கிற நேரத்தில் நமக்கு ரொம்ப தேவை. இன்றைக்கி நான் அந்த ஹெல்த்தி ட்ரிங்க்கு அதில் பீட்ரூட் ஜூஸ் பற்றி சொல்கிறேன். பீட்ரூட் உங்களுக்கு ரொம்ப அதாவது பிளட்டு நல்லா உற்பத்தி பண்ணும். என்ன சொல்கிறது, அயன் சக்தி கொடுக்கக்கூடியது, ரொம்ப குறைஞ்ச விலையில் கிடைக்கக்கூடியது. பட் இப்போ கூட அது மலை காய்கறி தான், அது நாட்டு காய்கறி கிடையாது, மலை காய்கறி தான். கேரட்டும் பீட்ரூட்டும் நம்ம ஏரியாவில் வளர்கிறது கிடையாது, மலை பிரதேசத்துலேருந்து வரணும். அந்த வர முடிஞ்சால், அதை வாங்க முடிஞ்சால், விலை கம்மியாக இருந்தால் அந்த பீட்ரூட் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பீட்ரூட்டு ப்ளஸ் கொஞ்சோண்டு தேங்காய் துருவல் ப்ளஸ் கொஞ்சம் கருவேப்பிலை. அந்த பீட்ரூட் அண்டு கருவேப்பிலை, கறி லீவ்ஸ் எல்லாம் ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்ல அயன் சக்தி நிறைய கிடைக்கும். நமக்கு ஃபீவர் வர்றதுக்கு முன்னாடி அல்லது ஃபீவர் முடிஞ்ச பிறகு உடம்புல உள்ள அந்த டயர்ட்னஸ் போகிறதுக்கு இந்த ஜூஸ் ரொம்ப உதவி செய்யும். ஸோ அந்த அளவு நீங்கள் பார்த்து, சின்ன பீட்ரூட்டு, கொஞ்சம் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, கொஞ்சோண்டு தேங்காய், ஒரு அரை மூடி தேங்காய் அப்படி வச்சுக்கோங்க, தேங்காய் பூ அதை எடுத்து மூணையும் ஒன்றா போட்டு கொஞ்சமாக ஒரு டம்ளர், உங்களுக்கு தேவையான அளவு, ஒரு டம்ளர் 1.5 டம்ளர் லைட்டான வெதுவெதுப்பான தண்ணி, லேசாக அது தண்ணி வெதுவெதுப்பாக இருக்கிற மாதிரி ஊற்றி அதை நல்லா ஜூஸ் எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் எடுத்துக்கிற மாதிரி தான் அதை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சோண்டு பெப்பர், கொஞ்சோண்டு சால்ட்டு. நீங்கள் சுகர்லாம் ஆட் பண்ணவே வேண்டாம், ஏன்னா பீட்ரூட் இனிப்பாக தான் இருக்கும். ஸோ பெப்பர் அண்ட் சால்ட்டு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கலக்கிட்டு நம்ம குடிச்சிட வேண்டியதான். நமக்கு அந்த டயர்ட்னஸ் போகும். இதுவும் அதே மாதிரி தான். யோகா அல்லதுன்னா ஃபிட்னஸ் கிளாஸ் எல்லாம் போயிட்டு நீங்கள் இந்த பீட்ரூட் ஜூஸ் குடிக்கலாம். இப்போ அந்த ஃப்ரூட்ஸு நிறைய சாப்பிட்டா நமக்கு ஜலதோஷம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் நாம் காலையில் 7 மணிக்கெலாம் நம்ம ஃபிட்னஸ் கிளாஸோ யோகா கிளாஸோ எல்லாம் போய் முடிச்சுட்டு இந்த ஜூஸை குடிக்கலாம். இட் இஸ் குட் ஃபார் ஹெல்த். அருகம்புல் ஜூஸ் மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் குடிக்க வேண்டியதாக இருக்காது. கருவேப்பிலையுடைய அந்த இதுவே தெரியாது, ஏன்னா தேங்காய் பூ, அதில் தேங்காய் பூ குட் கொலஸ்ட்ரால் சொல்லியிருக்கேன். அந்த தேங்காய் பூவோட பீட்ரூட்டு சேரும்போது டேஸ்ட்டாக தான் இருக்குமே தவிர உங்களுக்கு எரிச்சல் வராது. குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். நல்ல இம்யூனிட்டி பூஸ்டர், ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கொடுக்கலாம். நீங்கள் மற்ற ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ்க்கு பதிலாக இதை கொடுத்து அனுப்பலாம். மருந்தென வேண்டாம். யாக்கேக்கே. நன்றி.